இந்த ஒரு வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னாக்கா பஜாஜ் பல்சர் NS400Z மாடல் பைக் வந்து மார்க்கெட்டில் புதுசாக அறிமுகப்படுத்திருக்காங்க. இந்த பைக்கை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன ரேட்டில் வந்து இருக்குது, இதுக்கான ஆன் ரோட் பேஸ் வந்து எவ்வளோ வருது, கலர் ஆப்ஷன் என்ன, முக்கியமாக ஃபீச்சர்ஸ் வந்து என்ன, இந்த டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பஜாஜ் பல்சர். உங்களுக்கு பஜாஜ்லேயே பல்சர் பைக்கில் உங்களுக்கு வந்து எந்த பைக் பிடிக்கணும் கீழே கமெண்ட் பண்ணி பார்க்கலாம். இல்லை பல்சர்லேயே கொஞ்சம் நிறைய வேரியன்ட்ஸ் வந்து இருக்குது. ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தோன்னாக்கா பல்சருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. உங்களுக்கு பல்சர் பைக் பிடிக்கணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். அதில் எந்த வேரியன்ட் பிடிக்கும், பல்சரில் உங்களுக்கு வந்து எந்த பைக் பிடிக்கணும் கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னாக்கா புதுசாக அறிமுகமாயிருக்கேன் 2024 அறிமுகமாயிருக்கக்கூடிய பஜாஜ் பல்சர் லேட்டஸ்ட்டாக தான் அறிமுகப்படுத்தியிருந்தாங்க NS400Z. ஸோ இந்த பைக்கை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்ட்ரீட் நேக்கட் பைக்கை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ பஜாஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பவர்ஃபுல்லான பல்சர் பைக்னு கண்டிப்பாக அந்த NS400Z வந்து சொல்லலாம். இதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு வந்து பஜாஜ் டாமினார் வந்து இருக்குது, டாமினார் 400 இருக்குது. அதோட இன்ஜின் தான் இதுலேயும் வந்து கொடுத்துருக்காங்க. பட் டிசைனை பொறுத்த மட்டும் சூப்பராக உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கான ரேட்டுன்னு பார்க்கும்போது இது வந்து எக்ஸோரம் பேஸ்ன்னு பார்க்கும்போது கரெக்டாக 1.85 lakhs 1,85,000 எக்ஸோரம் பேஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பைக்கான ஆனோட பேஸ் வந்து எவ்வளோ வருதுன்னு வீடியோ லாஸ்ட்டு சொல்கிறோம், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து PS6ஓட பேஸ் 2 வேரியண்ட்டில் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. ஓபிடின்னு சொல்லக்கூடிய அந்த 20% எத்தனால் 80% பெட்ரோல். ஸோ அந்த கான்செப்ட்டில் இதோட இன்ஜின் வந்து உருவாக்கியிருக்காங்க. இதனால் மைலேஜும் சரி உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கான மைலேஜ்னு பார்க்கும்போது பெர் லிட்டருக்கு 30 to 35 பெர் லிட்டர் நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த பஜாஜ் பல்சர் NS400Z இதுக்கான இன்ஜின் பார்க்கும்போது 373cc சிங்கிள் 3 சிலிண்டர் லிக்விட் கூல் டெக்னாலஜி வந்து இருக்குது. இதுக்கான பவர்னு பார்க்கும்போது 40 bhp பவரையும் 35 Nm டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ நல்லாவே வந்து பார்த்தோன்னாக்கா பவர் டார்க் அதிகப்படுத்தி கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்மிஷன் வந்து இருக்குது. 6 கியர் வந்து பார்த்தோன்னா இந்த பைக் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிளச் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்லிப் அசிஸ்ட் கிளச் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டாப் ஸ்பீடுன்னு பார்க்கும்போது 154 km வந்து உங்களுக்கு வந்து இருக்குது இதில். ஸோ அந்த டிசைனை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தாங்க நல்ல ஒரு அக்ரெசிவான ஒரு கலர்ஸில் வந்து கொண்டு வந்துருக்காங்க. முக்கியமாக பாடி கிராஃபிக்ஸ், வண்டியோட பாடி கிராஃபிக்ஸ் வந்து பக்காவாக கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. டோட்டல் 4 கலர் ஆப்ஷன் இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஹெட்லாம் LED ப்ரொஜெக்ட் ஹெட்லாம் வருது. அது மட்டும் இல்லாமல் DR LED லைட் அதுவுமே உங்களுக்கு ஸ்டைலிஷான டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது டெய்லைட் அதுவுமே உங்களுக்கு வந்து LED தான். இண்டிகேட்டர் முதல் கொண்டு உங்களுக்கு LED தான். ஃபுல் LED செட்டப் போட கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு ஸ்டைலிஷாக கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் சஸ்பென்ஷன் பேக் வந்து உங்களுக்கு USD4 வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கோல்டன் கலரில் உங்களுக்கு வந்து USD4 வந்து வந்துருக்கு. ரியரில் சஸ்பென்ஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மோனோசாக் டைப் வந்து கொடுத்துருக்காங்க. டயர்னு பார்க்கும்போது போத் வீலுமே உங்களுக்கு டியூப்லெஸ் டயர் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. 17 inch அலாய் வீல் டியூப்லெஸ் டயர் தான் கொடுத்துருக்காங்க. ட்வின் டிஸ்க் கூட வருது. ஃப்ரண்ட்டில் 320 mm வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கோட சைஸ் வந்து இருக்குது. ரியரில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா 230 mm வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரியரில் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கோட சைஸ் வந்து இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து டூயல் சேனல் ABS உங்களுக்கு வந்து டூயல் சேனல் ABS வந்து இந்த பைக்கில் வந்து இருக்குது கொடுத்துருக்காங்க. இந்த பைக்கோட ஓவரால் வெயிட்னு பார்க்கும்போது 174 kg வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான கிரவுண்ட் கிளிஷன் பார்க்கும்போது 168 mm வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தபடியாக கிளஸ்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லி டிஜிட்டல் தான். இதுக்கான கன்சோல் பார்க்கும்போது உங்களுக்கு ஃபுல்லி டிஜிட்டல் தான் வருது. ஓடோமீட்டர், ஸ்பீடோமீட்டர், ட்ரிப் மீட்டர், ஃபியூல் கேஜ் எல்லாமே டிஜிட்டல் தான் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கனெக்டிவிட்டி ஆப்ஷனுமே இருக்குது. மொபைல் ஆப் கனெக்டிவிட்டி, ப்ளூடூத் சப்போர்ட்டு, கால் அலர்ஜி, SMS அலர்ஜி, மெயினாக உங்களுக்கு வந்து GPS நேவிகேஷன் சப்போர்ட் எல்லாமே இருக்குது. டேக்கோமீட்டர் எல்லாமே வந்து டிஜிட்டல் தான் கொடுத்துருக்காங்க. ஸ்டாண்டுக்கான அலாரம், ட்ரிப் மீட்டர் எல்லாமே உங்களுக்கு வந்து கியர் பாக்ஸ் இண்டிகேட்டர் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்தபடியே கிளாக்கு, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹெட்லைட்டுக்கான உங்களுக்கு அந்த இண்டிகேஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளஸ்டர்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு நல்ல கனெக்டிவிட்டி ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு இந்த கிளஸ்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல் டிஜிட்டல் கன்சோல் தான். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக்ஷன் கண்ட்ரோல் அதுவுமே உங்களுக்கு வந்து வந்துடுது இதில். ஸோ இதுக்கு அடுத்தபடி வந்து பார்த்தோன்னா அட்ஜஸ்டபிள் லிவர், ரைட் பை ஒயர் டெக்னாலஜி, மியூசிக் கண்ட்ரோல், லேப் டைமர், மொபைல் பேட்டரிக்கான சார்ஜிங் ஸ்டேட்டஸ் எல்லாமே பார்த்துக்கிட முடியும். அதுக்கு மட்டும் இல்லாமல் ரைட் மோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இல்லை 4 மோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரோட் மோட்ஸ், ரைன் மோட், ஸ்போர்ட் மோட், அப்புறமா ஆஃப் ரோட் மோட்ஸ். ஸோ 4 டிரைவிங் மோட்ஸுமே உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தோன்னாக்கா உங்களுக்கு வந்து LCD நான் எல்லாமே சொன்ன மாதிரி எல்லாமே உங்களுக்கு வந்து டிஜிட்டல் தான் கொடுத்துருக்காங்க. தென் ஃபைனலாக ஓவரால் லுக்குன்னு பார்க்கும்போது நல்ல ஒரு அக்ரெசிவான மஸ்குலர் லுக்கில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் உங்களுக்கு பாடி டிசைன் வந்து இருக்குது. ஸ்பெஷலி ஃபார் ஃபியூல் டேங்கில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராஃபிக் டிசைன் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி கலர் ஆப்ஷனுமே இருக்குது. டேங்கோட கெப்பாசிட்டின்னு பார்க்கும்போது 12 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பஜாஜ் பல்சர் NS400Z மாடல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக அறிமுகமாக இருக்கிறதுக்கு ஒரு சிறப்பான விஷயம் தான். இந்த பைக்கோட சீட்டுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஸ்பிட் சீட் தான் வருது. ரியல் டயர்னு பார்க்கும்போது நல்ல ஒய்டான டயராக தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பைக்கு ஃபீல் உங்களுக்கு வந்து இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் இப்போ இதுக்கான கலர் ஆப்ஷன் வரலாம். டோட்டல் 4 கலர் ஆப்ஷனில் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிளாக்கு, ப்ரோக்ளீன் பிளாக்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா ரெட்டு, கிளாஸி ரேசிங் ரெட்டு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா பியரில் மெட்டாலிக் ஒயிட்டு. அதுக்கப்புறமா கிரே, பிவட்டர் கிரே.
ஸோ இதுக்கான இப்போ ஆன்ரோட் பேஸ்ன்னு பார்க்கும்போது கரெக்டாக உங்களுக்கு வந்து சென்னை ஆன்ரோட் பேஸ்ன்னு பார்க்கும்போது கரெக்டாக 2.20 lakhs 2,20,000 கிட்ட வந்து சென்னை ஆன்ரோட் பேஸ் வந்து வருது. ஸோ தென் ஃபைனலாக உங்களுடைய ஐடியா பற்றி சொல்லுங்கள். இந்த புதிய பஜாஜ் பல்சர் NS400 செட் மாடலை பற்றி சொல்லுங்கள் பார்க்கலாம்.